யார் இவன் ஒரு தினசா இருக்கான்? கிட்ட போய் பார்ப்போம். பார்க்கறதுக்கு பூனை குட்டி மாதிரியே இருக்கானே. பச யார் இவன்? அவன் தாண்டா சிங்கக்குட்டி. ஆஹா, சிங்கக்குட்டியா? இவன் அப்பந்தான் ஏன் அப்பனை கடிச்சதுன்னா இன்னைக்கு இவனை முட்டாம விடுறதில்ல. டேய் வேணாண்டா, பெருசானா உடனே கடிச்சிருவான். ஐயோ, இதை யோசிக்காம போயிட்டேனே. நம்மளே கடிச்சாலும் கடிச்சிருவான் சில்லுண்ட பையன். டேய் என்கிட்ட குறா, நான் மடிக்கிறேன்டா. டேய் சும்மாரா, நான் தான் மடிப்பேன். டேய் என்கிட்ட குறா, நான் சீக்கிரமா மடிக்கிறேன்டா. நீ மடிக்கிறதுக்குள்ள எனக்கு தூக்கமா வந்துடும்டா. அதெல்லாம் வராது. போடா. டேய் மடிச்சிட்டானே. இந்த என்னடா தூங்கிட்டான்? என்ன டப்பா சரி இது. ஐயோ போச்சுடா. அண்ணே அண்ணே, ஐயோ அண்ணங்க உள்ள மாட்டிட்டேங்க. நைனா நைனா, அண்ணன் டப்பாக்குள்ள மாட்டிட்டேன். வா வா சீக்கிரம் வா. என்னடா சொல்ற? ஆமாண்ணே, நான் மாட்டிட்டேங்க. சீக்கிரம் வா. இந்த டப்பா தான் இதுக்குள்ளயா? ஆமா ஆமா. வந்துரு. அப்பாடா எடுத்தாச்சு. அப்பாடா. டேய் தம்பி, அண்ணனை காப்பாத்திட்டடா. தேங்க்யூடா.